Hi friends, welcome to my Deepshali's kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's kitchenல ஈவினிங் டைம்ல ஒரு சூப்பரான சாட் ரெசிபி தான் பார்க்க போறோம். ரொம்பவும் சிம்பிளா இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதையும் செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பவுல்ல ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் பொடியா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு தக்காளி இது விதை இல்லாம ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனும், தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே டொமேட்டோ கெச்சப் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பாதி அளவுக்கு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 1 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்ஷாக மிக்ஸ் பண்ண வேணாம், ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, லெமன் ஜூஸ் எல்லாமே இதோட மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நம்மளுடைய சூப்பரான 5 மினிட்ஸில் ஒரு ஈவினிங் சாட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஈவினிங் டைமில் ஈஸியாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நான் வீடியோ லிங்க்கும் நிறைய கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.